நன்னாரி. சித்த மருத்துவத்தில் நன்னாரியின் வேர்கள் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் சித்த மருத்துவத்தில் பல தைலங்களிலும் லேக்கியங்களிலும் மனமூட்டும் பொருளாக சேர்க்கப்படுகிறது. இந்த வேரின் மேற்புறம் கருமை நிறமாகும், உள்ளே வெண்மை நிறமாகவும் நல்ல மனமுடையதாகவும் வாயிலிட்டு சுவைக்க சிறிது கசப்பாகவும் இருக்கும். நன்னாரியின் மருத்துவ குணங்கள். பச்சை நன்னாரி வேர் 5 கிராம் நன்கு அரைத்து 200 மில்லிலிட்டர் பாலில் சாப்பிட்டு வர மூலச்சூடு, மேக அனல், மேகவெட்டை, நீர்க்கடுப்பு, நீர் சுரக்கு, வறட்டு இருமல் ஆகியவை தீரும். நீண்ட நாள் சாப்பிட நரை மாறும். நன்னாரியின் பச்சை வேரை 20 கிராம் சிதைத்து 200 மில்லிலிட்டர் நீரில் 1 நாள் ஊற வைத்து வடிகட்டி 100 மில்லிலிட்டர் வீதம் காலை மாலை குடித்து வர பித்த நோய், சிறுநஞ்சு, நீரிழிவு, வேட்டைச்சூடு, கிரந்தி, சொறி சரங்கு, தாகம், அதிக பசி, மேகநோய் தீரும். பத்தியம் அவசியம். நன்னாரியின் வேர் 20 கிராம் 1/2 லிட்டர் நீரில் போட்டு 200 மில்லி ஆக்கி 100 மில்லி லிட்டர் வீதம் காலை மாலை சாப்பிட்டு வர நாட்பட்ட வாதம், பாரிச வாதம், தோல் நோய்கள், சொறியாமை, பித்த குண்மம் தீரும். ஆண்மை பெருக நன்னாரி வேர் குடிநீரை இளஞ்சூடாக அருந்தி வர வேண்டும். வேர்வை நாற்றம் நீங்க மிளகு, உப்பு, புளி இவைகளுடன் நன்னாரியின் இலை, பூ, காய், கொடி, வேர் முதலியவற்றுடன் நெய் சேர்த்து வதக்கி 90 நாட்கள் உட்கொள்ள வேண்டும். நன்னாரி வேர்பட்டையை நீரில் ஊற வைத்து தேவையான அளவு பாலும் சர்க்கரையும் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்க உடலை தேற்றுவதோடு நாட்பட்ட இருமலும் கழிச்சலும் நீர்க்கும். நன்னாரி வேரை வாழை இலையில் வைத்து கட்டி எரித்து சாம்பலாக்கி அதனுடன் தேவையான அளவு சீரகமும் சர்க்கரையும் பொடித்து கலந்து அருந்தி வர சிறுநீரக நோய்கள் அனைத்தும் விலகும். நன்னாரி வேர்பட்டையுடன் சம அளவு கொத்தமல்லியை தூள் செய்து சேர்த்து அருந்தி வர பித்த சம்பந்தமான கோளாறுகள் நீங்கும். தவிர வயிறு, குடல் இவைகளில் உண்டாகும் நோய்கள் குணமாகும். நன்னாரி வேர்பொடியுடன் சோற்று கற்றாழை சாறு சேர்த்து உண்ண விஷக்கடிகளால் உண்டாகும் பக்க விளைவுகள் நீங்கும். நன்னாரியின் வேர் சூரணம் 1/2 கிராம் காலை மாலை வெண்ணெயில் உட்கொள்ள ஆரம்ப குஷ்டம் தீரும். தேனில் உட்கொள்ள பாண்டு காமாலை தீரும். அதிகமாக சாப்பிட்டால் பசி இருக்காது.